ஆமென். நன்றி அம்மா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். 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 வானொலியோடு இணைந்திருக்கும் அன்பான நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நல் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளிலும் நாங்கள் வழக்கம் போல தேவனை ஆராதிப்பதற்காக தேவனுடைய பாதத்தில் ஒரு மனமாக நாங்கள் கூடி வந்திருக்கிறோம். தேவனை ஆராதிப்பதற்கு முன்பாக 65வது சங்கீதத்தை நாங்கள் வாசிக்க கேட்டு ஆராதனைக்கூடாக கடந்து செல்ல போகிறோம். தேவனே, சீயோனில் உமக்காக துதியானது அமைந்து காத்திருக்கிறது, பொருத்தனை உமக்கு செலுத்தப்படும். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். அக்கிரம விஷயங்கள் என்மேல் மிஞ்சி வல்லமை கொண்டது, தேவரீரோ எங்கள் மீறுதல்களை நிவிர்த்தியாக்குகிறீர். உம்முடைய பிரகாரங்களில் வாசமாயிருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்துக் கொள்ளுகிறவன் பாக்கியவான். உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம். பூமியின் கடையாந்தரங்களிலும் தூரமான சமுத்திரங்களிலும் உள்ளவர்கள் எல்லாரும் நம்பும் நம்பிக்கையாயிருக்கிற எங்கள் ரட்சிப்பின் தேவனே, நீர் பயங்கரமான காரியங்களை செய்கிறதுனால் எங்களுக்கு நீதியுள்ள உத்தரவு அருளுகிறீர். வல்லமையை இடைக்கட்டிக்கொண்டு உம்முடைய பலத்தினால் பர்வதங்களை உறுதிப்படுத்தி சமுத்திரங்களின் மும்முரத்தையும் அவைகளுடைய அலைச்சல்களின் இரைச்சலையும் ஜனங்களின் அமளியையும் அமர்த்துகிறீர். கடையாந்திர இடங்களில் குடியிருக்கிறவர்களும் உம்முடைய அடையாளங்களின் நிமித்தம் பயப்படுகிறார்கள். காலையையும் மாலையையும் களிகூற பண்ணுகிறீர். தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர். தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். அதன் பரப்புகள் தணியத்தக்கதாய் அதன் படைச்சால்களுக்கு தண்ணீர் இறைத்து அதை மலைகளால் கரைய பண்ணி அதன் பயிரை ஆசீர்வதிக்கிறீர். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர். உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. ஆமேன். நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நான் உம்மை ஆராதிக்கிறேன். அன்பும் இரக்கமும் மகா கிருபையும் கொண்டு எங்கள் நல்ல தேவன், நீர் என்று உம்முடைய பாதத்திற்கு வந்திருக்கிறோம். ஆண்டவரே, நீர் இரக்கம் நிறைந்தவர் என்று உம்மை ஆராதிப்பதற்காக நாங்கள் ஒருமனமாக உம்முடைய பாதத்தில் கூடியிருக்கிறோம். அளவில்லாத உம்முடைய கிருபைகளால் எங்களை இம்மட்டும் நடத்தின தேவன் என்று உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறோம். எங்கள் வலது கரத்தை நீர் பிடித்து நடத்தினபடியால் நாங்கள் ஜீவனோடும் சுகபலத்தோடும் உம்முடைய பாதத்தில் வந்து நிற்கிறோம். ஆண்டவரே, நீர் உன்னதமானவர் என்றுமே ஆராதிக்கிறேன். நீர் பரிசுத்தம் நிறைந்தவர் என்றுமே ஆராதிக்கிறேன். பரலோகத்தில் வாழும் பரலோக தேவன் என்றுமே ஆராதிக்கிறேன். ஆராதனையில் மகிழும் தேவன் என்று உம்மை ஆராதிக்கிறேன். ஆண்டவரே, நீர் எங்களுக்குள் ஜீவிக்கிற தேவன் என்று உம்மை ஆராதிக்கிறேன். நீர் எங்களுக்குள் வாசம் செய்கிற தேவன் என்று உம்மை ஆராதிக்கிறேன். ஆண்டவரே, நன்றி பலிகளை எங்கள் நல்ல தேவனுக்கு செலுத்துவதற்காக உம்முடைய பாதத்திற்கு வந்திருக்கிறோம். நன்றி பலிகளையும் துதி பலிகளையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம். ஆண்டவரே, அப்பா என்று உம்முடைய பாதத்தில் நின்று உரிமையோடு உம்மை நோக்கி கூப்பிட்டு நாங்கள் நன்றி பலிகளை செலுத்த வந்திருக்கிறோம். உம்மை நோக்கி காத்திருக்கும் அனைவரையும் நீர் களிகூறச் செய்யும் தேவனாயிருக்கிறதற்காக உமக்கு நன்றி. உமக்காக காத்திருப்பவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்ற வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, உம்முடைய பாதம் எங்களுக்கு அடைக்கலம் என்று நாங்கள் உம்மை நோக்கி வந்திருக்கிறோம். எங்களுக்கு அரணும் கோட்டையும் எங்கள் நிழலுமான எங்கள் தேவாதி தேவனே, நீரே எங்கள் புகலிடம் என்று உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, நீர் போதுமான தேவன் என்று உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்கிற தேவன் நீர் என்று உம்மை ஆராதிக்கிறோம். இதுவரையும் எங்களை ஜெயமாய் நடத்தின தேவன் நீர் என்று உம்மை ஆராதிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளை எங்களுக்காக நீர் தந்து அந்த வார்த்தைகளால் நீர் எங்களை ஆசீர்வதித்து இதுவரை நடத்தி கொண்டு வந்த கிருபைகளுக்காக நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்காக செய்து கொண்டிருக்கும் நன்மைகளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, அந்த நன்மைகளால் நாங்கள் திருப்தி ஆகிறோம். தகப்பனே, எங்கள் வேதனைகள் துன்பங்கள் ஒவ்வொன்றும் எங்களை மேற்கொள்ளாமல் நீர் காத்துக்கொள்வதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் போகும்போதும் வரும்போதும் எங்களுக்கு நீர் துணையாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய நிழலில் உன்னதமானவருடைய மறைவில் எங்களை வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. சர்வ வல்லவருடைய நிழலில் எங்களை மறைத்து வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, கோடான கோடி நன்றிகளை உமக்கு செலுத்துகிறோம். பரிசுத்தம் நிறைந்த அந்த நாமத்தை ஆராதித்து கோடான கோடி நன்றிகளை உமக்கு செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்கள் ஆராதனைக்கு தகுதியான எங்கள் தேவாதி தேவனே, கோடான கோடி நன்றிகளை உமக்கு செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் எங்கள் ஆராதனைக்கு தகுதியான தேவன் என்று, நீர் எங்கள் ஆராதனையில் மகிழும் தேவன் என்றுமே ஆராதிக்கிறோம். உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எங்களுக்காக தந்த வார்த்தைகள், அந்த ஒவ்வொரு வார்த்தைகளாலும் நாங்கள் பிழைத்திருக்க செய்த தேவன் நீர். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன்.
இயேசுகின்ற அந்த வல்லமை உள்ள நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். இணையில்லாத அந்த நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். பரிசுத்தம் நிறைந்த அந்த நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். இரக்கம் நிறைந்த அந்த நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஆவியானவரே. உங்க நாமம் உயரணும் என்று மேன்மையடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலுயா. உங்க நாமம் உயரணும் என்று மேன்மையடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலுயா. பெருங்காற்று மடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும். உங்க நாமம் உயர்த்தும் போது கண்மலையும் கரைந்து போகும். இயேசுவே, உன் நாமமே உயரணுமே. அல்லேலுயா. உங்க நாமம் உயரணும் இன்று மேன்மையடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலுயா. சிங்கத்தின் கவியிலும் தீச்சூளை நடுவிலும் உங்க நாமம் உயர்த்தும் போது சேதங்கள் அணுகிடாது. இயேசுவே, உன் நாமமே உயரணுமே. அல்லேலுயா. உங்க நாமம் உயரணும் என்று மேன்மையடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலுயா. சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை. உங்க நாமம் உயர்த்தும் போது அஸ்திவாரம் நிலைப்பதில்லை. இயேசுவே, உன் நாமமே உயரணுமே. அல்லேலுயா. உங்க நாமம் உயரணும் இன்று மேன்மையடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலுயா. ஸ்தோத்திரம் ஆவியானவரே. வானத்திலும் பூமியிலும் மேலான அந்த நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். உம்முடைய பரிசுத்தம் நிறைந்த அந்த நாமத்தை நாங்கள் கனப்படுத்தி மேன்மைப்படுத்துகிறோம். உம்மை தவிர எங்களுக்கு வேறு தேவன் இல்லை என்று, நீர் மட்டுமே எங்கள் தேவன் என்று உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, நீர் பரிசுத்தமான தேவன் என்று உம்மை ஆராதிக்கிறோம். ஏழைகளுக்கு பலமும் நெருக்கப்படுகிறவர்களுக்கு திடனுமாயிருக்கிற உம்முடைய அந்த நாமத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, சத்துருவின் தொல்லைகள் ஒவ்வொன்றிலும் இருந்து எங்களை விடுவிக்கும் அந்த நாமத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, சத்துருவின் எண்ணங்கள் திட்டங்களை எங்கள் வாழ்க்கையில் பலிக்காமல் பண்ணும் அந்த நாமத்திற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பாதத்தில் வந்து வாஞ்சியோடு உம்மை தேடி வரை செய்த அந்த நாமத்தை ஒருமனமாக நாங்கள் ஆராதிக்கிறோம். ஒருமனமாக நாங்கள் ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் ஒருமனமாக நீர் எங்கள் அடைக்கலமான தேவன் என்று சொல்லுகிறோம். நீர் எங்கள் கோட்டை என்று சொல்லுகிறோம். ஆண்டவரே, நீர் எங்கள் பலமானவர் என்று சொல்லுகிறோம். எங்கள் பலத்தில் நீர் பலத்தால் இடைக்கட்டும் தேவன் என்று சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்கள் பலவீனமான நேரங்கள் எல்லாம் நீர் எங்களை பலமாய் நடத்தும் தேவன் என்றுமே ஆராதிக்கிறோம். தகப்பனே, நீர் எங்கள் அரணும் கோட்டையுமாய் இருப்பதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நீர் எங்கள் தேவாதி தேவனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். படுக்கையிலும் ராஜாமத்திலும் உம்மை நினைக்க செய்யும் அந்த நாமத்தை நினைத்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அதிகாலையில் உம்முடைய சத்தத்தை கேட்க செய்யும் உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அதிசயமான உம்முடைய கிருபைகளை விளங்க செய்யும் உம்முடைய வல்லமைக்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீர் வல்லமையுள்ள தேவன் என்றுமே ஆராதிக்கிறேன். நீர் அதிசயமான தேவன் என்றுமே ஆராதிக்கிறேன். ஆண்டவரே, எங்கள் கண்மலையான தேவன் நீர் துதிக்கப்படுவீராக. எங்கள் ரட்சிப்பின் தேவன் நீர் உயர்த்தப்படுவீராக.
ஒரு மனமாக நாங்கள் உம்முடைய பாதத்தில் நின்று திரளான ஜனங்கள் மத்தியில் நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எத்தனையோ உம்மை அறியாத ஜனங்கள் மத்தியில் இயேசு என்ற அந்த வல்லமையுள்ள நாமத்தை நாங்கள் துதிக்கிறோம் தகப்பனே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய கரத்தால் எங்களை மறைத்து இதுவரை காத்த தேவன், உம்முடைய கரத்தின் நிழலில் எங்களுக்கு அடைக்கலம் தந்த தேவன், உம்முடைய பாதத்தில் எங்களுக்கு அடைக்கலம் தந்த தேவன், உம்முடைய ரெக்கைகளின் நிழலில் எங்களை களிகூற செய்த தேவன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நான் உன்னை சிருஷ்டித்தேன் என்ற வார்த்தைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தாயின் கருவில் இருந்து எங்களை முன்குறித்த தேவன், உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை துதிப்பதற்காகவே நீர் எங்களை முன்குறித்திருக்கிறீர் என்று உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. எங்களுக்காகவே நீர் 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்து இந்த உலகிற்கு வந்த தேவன். உம்மை நன்றியோடு நான் ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எங்களுக்காக நீர் ஜீவனை தந்தது மட்டுமல்லாமல் தயவும் பாராட்டின தேவன் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். கிருபைகள் செய்த தேவன் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல் இருப்பாய் என்று சொன்ன வார்த்தைகளுக்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்களை ஆசீர்வதிப்பதற்காகவே நீர் எங்கள் மத்தியில் இந்த நேரத்தில் அசைவாடி கொண்டிருப்பதற்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. நீர் உயிருள்ள தேவனாக, உண்மையுள்ள தேவனாக எங்கள் மத்தியில் வீட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. இஸ்ரவேலின் தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இஸ்ரவேலின் தொதிகளில் வாசம் செய்பவர் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய மகிமையை நாங்கள் காணும்படியாக உம்முடைய பாதத்தில் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. நீர் எல்லாவற்றிற்கும் மேலானவர் என்றுமே ஆராதிக்கிறோம். நீர் மேலான தேவன் என்றுமே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு என்ற வல்லமை உள்ள நாமம் இந்த நேரத்தில் உயர்த்தப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமை உள்ள நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். வல்லமை உள்ள நாமத்தை நாங்கள் வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆவியானவரே, ஸ்தோத்திரம் ஆவியானவரே, ஸ்தோத்திரம் ஆவியானவரே. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. மனுஷருக்குள்ளே வல்லமையான் வேறொரு நாமமில்லை. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமத்தில் மன்னிப்பு உண்டு. அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு. நாம் ரட்சிக்கப்படுவதற்கென்று வேறே நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமத்தில் பேய்களோடும் எல்லா செய்வினை கட்டுகளகலும். நாம் விடுதலை அடைவதற்கென்று வேறே நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமத்தில் அற்புதம் நடக்கும். தீமையானாலும் நன்மையாய் மாறும். நம் காரியம் வாய்ப்பதற்கென்று வேறே நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமத்தில் பரிசுத்தம் உண்டு. நமக்கு நித்திய ஜீவனும் உண்டு. நித்தமும் அவரோடு வாழ வேறே நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. இயேசு என்ற அந்த வல்லமை உள்ள நாமத்தை, வல்லமையான அந்த நாமத்தை, சகலத்தையும் படைத்த சர்வ வல்லவருடைய அந்த நாமத்தை நாங்கள் ஒருமனமாக ஆராதிப்போம். இந்த நேரத்தில் நாங்கள்
பரிசுத்தமான தேவனுடைய பாதத்தில் வந்து நிற்கிறோம். உண்மையாகவே எங்கள் மத்தியில் அவர் வீற்றிருக்கிறார் என்று நம்பிக்கையோடு நாங்கள் எங்கள் மத்தியில் அவர் அசைவாடிக்கொண்டிருக்கிறார் என்று அந்த நம்பிக்கையோடு நாங்கள் அவரை ஆராதிப்போம். பரிசுத்தம் நிறைந்த அந்த நாமத்தை, மகிமை நிறைந்த அந்த நாமத்தை, வல்லமை உள்ள அந்த நாமத்தை நாங்கள் ஆராதிப்போம். ஒரு மனமாக நாங்கள் ஆராதிக்கிறோம். ஒரு மதமாக நாங்கள் ஆராதிப்போம். சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடந்து சாத்தானின் அதிகாரங்களை எல்லாம் முறியடிக்க செய்த அந்த நாமம், அந்த வல்லமையுள்ள நாமத்துக்கே துதியும் கனமும் மகிமையும் நாங்கள் செலுத்துகிறோம். பொல்லாப்புகள் ஒவ்வொன்றும் அணுகாமல் எங்களை சுற்றிலும் கண்மலையாக காத்து கொண்ட அந்த வல்லமையுள்ள நாமத்தை நாங்கள் வணங்கி வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் நம்பும் எங்கள் தகப்பன் நீர் என்று எந்த நாளும் உம்மை நோக்கி ஜெபிப்பதற்கு எங்களுக்கு கிருபை அளித்த தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உமக்கு நன்றி தகப்பனே. வேடனுடைய கண்ணிக்கும் குவாளாக்கும் கொள்ள நோய்க்கும் எங்களை தப்புவித்த எங்கள் நல்ல தேவன் நீர். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். நாங்கள் உம்மை நோக்கி விண்ணப்பங்களை உம்முடைய பாதத்தில் வைக்கும் போதெல்லாம், உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடும் நேரங்கள் எல்லாம் எங்களுக்காகவே நீர் இறங்கி வரும் தேவன், எங்களுக்கு உடனே பதில் தரும் தேவன், எங்களுக்காகவே இறங்கி வந்து உம்முடைய நிழலில் எங்களை மறைத்துக் கொள்கிற தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எந்த தீங்கும் எங்களை மேற்கொள்ளாமல் எங்கள் மேய்ப்பராய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மேய்ப்பர் ஆண்டவரே, எங்கள் மேய்ப்பர் நீர் என்றுமே ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நீர் எங்கள் மேய்ப்பர் என்றுமே ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்கள் மேய்ப்பராய் இருக்கிறபடியால் நாங்கள் தாழ்ச்சி அடைவதில்லை என்ற அந்த வார்த்தைகளுக்காக உம்மை ஆராதிக்கிறோம். நீர் எங்கள் மேய்ப்பராய் இருக்கும் போது நாங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆண்டவரே, நீர் எங்கள் மேய்ப்பராய் இருக்கும் போது நாங்கள் குறைவுபட்டு போவதில்லை. தகப்பனே, நீரே எங்கள் கண்மலையும் கோட்டையும் அரணுமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை நாங்கள் நம்பி இருக்கிறோம் என்று உம்மை நோக்கி நாங்கள் விண்ணப்பிக்கும் போதெல்லாம் எங்கள் கால்களை வலைக்கு நீக்கலாக்கி விடும் தேவனாக, எங்கள் பாதுகாப்பின் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் நம்பத்தக்க தகப்பன் நீர் மட்டும் தான் என்று உம்முடைய பாதத்தில் நாங்கள் வாஞ்சியோடு வந்து நிற்கிறோம். எங்கள் வாழ்க்கைக்கு பெரியவராய், எங்கள் குடும்பங்களுக்கு போதுமானவராய், எங்கள் ஒவ்வொருவரையும் இதுவரையும் பாதுகாத்து நடத்தினவராய் நீர் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதத்தில் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். குடும்பமாக உம்முடைய பாதத்தில் நாங்கள் பணிகிறோம். பெயர் பெயராக உம்முடைய பாதத்தில் நாங்கள் பணிகிறோம். நாங்கள் இருக்கும் இல்லங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு தருகிறோம். ஆண்டவரே, எங்களுக்காக நீர் அடிக்கப்பட்ட உம்முடைய பரிசுத்தமான அந்த திரு ரத்தம் நாங்கள் வசிக்கும் இல்லங்களில் இந்த நேரத்தில் தெளிக்கப்படுவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நேரத்தில் வியாதிகள் பலவீனங்களோடு இருப்பவர்கள் மீது உம்முடைய பரிசுத்தமான அந்த திரு ரத்தம் தெளிக்கப்படுவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, தனிமையில் இருப்பவர்கள், வியாதியாய் இருப்பவர்கள், சமாதானம் இல்லாமல் இருப்பவர்கள் ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய பரிசுத்தமான ரத்தம் இந்த நேரத்தில் தெளிக்கப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீரே எங்கள் வாழ்வும் வழியும் சத்தியமுமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சரீரங்களில் நீர் வாசம் செய்து கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கரத்தை பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று நீர் சொல்லும் அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சரீரங்கள் நீர் வாழும் ஆலயமாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்தில் நின்று உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தியானித்து உம்மை ஆராதிக்க செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சத்தியமான வார்த்தைகளை நாங்கள் உணவாக பெற்றுக்கொள்ள செய்த கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தாய் தனது பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொன்னவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எங்களை மறவாத தேவன், நீர் எங்களை நினைக்கும் தேவன். ஆண்டவரே, ஒவ்வொரு கணமும் நீர் எங்களை விசாரித்து நடத்தும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நாங்கள் நடக்க நேர்ந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படாமல் இருக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்கள் வாழ்க்கையில் பெரிய தேவனாய் நீர் எங்களோடு இருக்கிறீர் என்று, எங்கள் வாழ்க்கைக்கு நீர் போதுமானவராக இருக்கிறீர் என்று நாங்கள் உண்மை மட்டும் நம்பி இருக்கிறோம். ஆண்டவரே, உலகத்தில் இருக்கிறவரிலும் என் தேவன் பெரியவர் என்று நாங்கள் உண்மை மட்டும் நம்பி இருக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்தம் நிறைந்த அந்த நாமத்தை மட்டும் நாங்கள் நம்பி இருக்கிறோம். ஆண்டவரே, சத்துரு எங்களோடு போராடும் போதெல்லாம், போராடும் நேரங்களில் எல்லாம் எங்கள் தேவனாகிய தேவன் எங்கள் முன்னே நடந்து செல்கிறார். உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன் நடந்து செல்கிறது என்று நாங்கள் உண்மை மட்டும் இறுக பிடித்து நிற்கிறோம். நீர் எங்களுக்காக தந்த வார்த்தைகளை மட்டும் நாங்கள் இறுக பிடித்து நிற்கிறோம். ஆண்டவரே,
நீர் எங்களை நம்ப பண்ணின அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாங்கள் சுதந்திரிக்க செய்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்காக தந்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். வேதத்தை நாங்கள் திறக்கும் போதெல்லாம் எங்கள் கண்களுக்காக நீர் தந்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றாலும் நீர் எங்களை ஆசீர்வதித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வானமும் பூமியும் அழிந்தாலும் உம்முடைய வார்த்தைகள் அழிந்து போகாதென்று சொன்ன அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகள் அழியாதது, உம்முடைய வார்த்தைகள் ஆசீர்வாதமானது. அந்த வார்த்தைகளால் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த சத்தியமான வார்த்தைகளை நாங்கள் உணவாக பெற்றுக்கொள்ள செய்த கிருபைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் இதய விருப்பங்கள் மனவாஞ்சைகளை அறிந்து எங்களுக்கு நிறைவேற்றி தரும் ஆவியானவராக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்றவரே. பரிசுத்த ஆவியின் அக்கினியை, பரிசுத்த ஆவியின் வரங்களை எங்கள் ஒவ்வொருவர் மேலும் நீர் ஊற்றும் அந்த கிருபைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். வானத்திலிருந்து, உன்னதமான சிங்காசனத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் உம்முடைய கண்கள் நோக்கமாயிருக்கிறது என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் எங்களை காணுகிற தேவன், நாங்கள் நடக்கும் பாதைகளை அறிகிற தேவன். நாங்கள் வாஞ்சியோடு உம்மை தேடி வரும் போதெல்லாம் உம்முடைய கிருபையின் கண்கள் எங்களை காணுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். என் கண்மலையானவர் துதிக்கப்படுவீராக, என் ரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. நீரன் கண்மலை, என் கோட்டை, என் ரட்சகர், என் தேவன், நான் நம்பும் துருகம், என் கேடகம், உயர்ந்த அடைக்கலம், ரட்சண்ய கொம்பு, என் பலனாகிய கர்த்தாவே. நான் உம்மில் அன்பு கூறுவேன், என் பலனாகிய கர்த்தாவே. நான் உம்மில் அன்பு கூறுவேன். ஆபத்து நாளில் எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ ஆதரவாயிருந்தீர். விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து நீர் தப்புவித்தீர். நீரன் கண்மலை, என் கோட்டை, என் துருகம், என் கேடகம், நான் நம்பும் துருகம், என் தேவன், உயர்ந்த அடைக்கலம், ரட்சண்ய கொம்பு. என்னிலும் அதிக பலவான்கள் பகைஞர்கள் நெருக்கும் போது நான் அபயமிட்டே, உயரத்திலிருந்து கரம் நீட்டி என் கரம் பிடித்து தூக்கி விட்டி. நீரன் கண்மலை, என் கோட்டை, என் ரட்சகர், என் தேவன், நான் நம்பும் துருகம், என் கேடகம், உயர்ந்த அடைக்கலம், ரட்சண்ய கொம்பு. நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு ரட்சிப்பை தந்த எங்கள் நல்ல தேவன் நீர், ரட்சிப்பை கண்டடைய செய்த தேவன் நீர், எங்கள் ரட்சணியத்தின் கண்மலையாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். வானத்தையும் பூமியையும் படைத்தவராகி எங்கள் தேவனுக்கு முன்பாக நாங்கள் எங்கள் இரு கரங்களை உயர்த்தி உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் கண்களை உம்மை நோக்கி நாங்கள் ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபையின் கண்கள் இந்த நேரத்தில் எங்களை காணுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு வசனங்கள் மூலமாக நீர் எங்களுக்காக தந்த ஒவ்வொரு கிருபைகளுக்காகவும் உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு வசனங்களாலும் எங்களை ஆசீர்வதித்த தேவன்,
எங்களுக்கு வந்த கிருபைகள் ஒவ்வொன்றும் நீர் எங்களுக்காக தந்த ஆசீர்வாதம் என்று நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம் ஆண்டவரே. நீரே இது எங்களுக்காக செய்தீர் என்று நினைத்து உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. துதிகளால் எல்லாம் நாங்கள் உம்மை உயர்த்தும் போதும் பாடும் போதும் உம்முடைய கிருபைகளை எங்கள் மேல் பொழிகிற தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பரிசுத்தமான நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். வானங்களில் விளங்கும் உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். உம்முடைய அளவில்லாத கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வானங்களை எல்லாம் திரையை போல் விரித்திருக்கும் அற்புதமான உம்முடைய கரத்திற்காக ஸ்தோத்திரம். மேகங்களை ரதமாக்கி காற்றின் செட்டைகளில் மேல் செல்லுகிற எங்கள் தேவாதி தேவனை ஒரு மனமாக நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நட்சத்திரங்களை எல்லாம் பெயரிட்டு அழைத்த தேவனை நாங்கள் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். உம்முடைய அறிவு அளவில்லாததென்று உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். உம்முடைய காருண்யம் பெரியது என்று உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிற நேரமெல்லாம் எங்கள் வாழ்வில் கிருபைகளை தரும் தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. அதிகாலையில் எல்லாமும் உம்முடைய சத்தத்தை நாங்கள் கேட்க செய்வதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். மலைகள் எல்லாவற்றையும் வழிகளாக்கி தடைகள் எல்லாவற்றையும் தகர்த்தறியும் எங்கள் தேவாதி தேவன் நீர். எங்களுக்கு முன்னே செல்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு புதிய நாளிலும் நீர் எங்கள் முன்னுக்கு செல்லுகிறீர் என்று நாங்கள் நம்பி ஒவ்வொரு காலடிகளையும் எடுத்து வைக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொரு புதிய நாளையும் நீர் எங்களுக்காக கிருபையாய் தந்தது என்று அந்த நாளை நாங்கள் உம்மை ஆராதித்து நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்ற நம்பிக்கையோடு அந்த நாட்களை நாங்கள் நடந்து செல்லுகிறோம் ஆண்டவரே. உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். பூமி அனைத்திற்கும் நீர் ராஜன் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். இருளான எங்கள் வாழ்க்கைக்கு நீர் வெளிச்சமாய் வந்த தேவன் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். உயிரற்ற வாழ்க்கைக்கு நீர் ஜீவன் தர வந்த தேவன் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். யெகோவா ஈராய் நீர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளும் தேவன் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் சமாதானத்தின் தேவனாய் இருந்தங்களை நடத்தி கொண்டு வருவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தை நீர் எங்களுக்காக தந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எந்த நேரத்திலும் உம்முடைய வலது எங்களை தாங்கி நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் உனக்கு துணை நிற்கிறேன், திகியாதே கலங்காதே என்று சொல்லும் வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலவேந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று சொன்ன வார்த்தைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் கால்கள் வலுவாதபடி நாங்கள் நடக்கும் வழியை அகலமாக்கின தேவன் ஆண்டவரே. தூதர்களை அனுப்பி எங்கள் கால்களை தடுமாறாமல் காத்து கொண்ட தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கண்மலையான தேவன் நீர் துதிக்கப்படுவீராக. எங்கள் ரட்சிப்பின் தேவன் நீர் உயர்த்தப்படுவீராக. வனாந்திரத்தில் வழியையும் அவாந்திர வழியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொன்ன நல்ல தேவனே, நீர் அற்புதத்தின் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எங்களை விசாரித்து நடத்தும் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் குறைவுகள் எல்லாவற்றையும் நீர் நிறைவாக்கும் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் தேவைகள் ஒவ்வொன்றையும் சந்தித்து இதுவரை எங்களை நடத்தின தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் உம்மேல் வைத்திருக்கும் விசுவாசத்திற்கும் நம்பிக்கைக்கும் மேலாக எங்களுக்கு கிருபை அளித்த தேவன், அற்புதமான விதமாக எங்களை கரம் பிடித்து நடத்தின தேவன். உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கும் நேரங்கள் எல்லாம் உம்முடைய கிருபையின் கண்கள் எங்களை கண்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சுகத்தையும் பலத்தையும் தந்து இம்மட்டும் எங்களை நடத்தி கொண்டு வந்து அந்த வல்லமையுள்ள கரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளில் நீர் நினைக்காவிட்டால் நாங்கள் ஜீவனோடு இருக்க முடியாது ஆண்டவரே. நீர் நினைத்தபடியால் நாங்கள் ஜீவனோடு வந்து உம்முடைய பாதத்தில் நிற்கிறோம். இன்றைய நாளில் உம்மை ஆராதிப்பதற்காக நீர் சித்தங்கொண்ட தேவனாய் இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். சத்துருவின் கையிலிருந்து எங்களுக்கு விடுதலை தந்த தேவன் நீர். உம்முடைய கரத்தில் வைத்து இதுவரையும் மறைத்து வைத்த தேவன். இனிமேலும் எங்களை காத்துக்கொள்ள நீர் வல்லவர் என்று சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உன்னாமம் சொல்ல சொல்ல என் நெஞ்சம் மகிழுதையா. என் வாழ்வு மெல்ல மெல்ல உன் அன்பு பெருகுதையா. மாணிக்க தேரோடு காணிக்கை தந்தாலும் உமக்கது ஈடாகுமா.
உலகமே வந்தாலும் உறவுகள் நின்றாலும் உமக்கது ஈடாகுமோ? உமக்கது ஈடாகுமோ? உன்னாமம் சொல்ல சொல்ல என் நெஞ்சம் மகிழுதையா, என் வாழ்வு மெல்ல மெல்ல உன் அன்பு பெருகுதையா. தேன் என்பேன் பால் என்பேன் தெவிட்டாத சுவை என்பேன் உன்னாமம் என்ன என்பேன். மறை என்பேன் நிறை என்பேன் நீங்காத நினைவென்பேன் உன்னாமம் என்ன என்பேன். உன்னாமம் என்ன என்பேன். உன்னாமம் சொல்ல சொல்ல என் நெஞ்சம் மகிழுதையா, என் வாழ்வு மெல்ல மெல்ல உன் அன்பு பெருகுதையா. ஊரெல்லாம் உலகெல்லாம் உயிர் கொண்ட பெயரெல்லாம் உன்னாமம் சொல்லாதோ? பாரெல்லாம் வாழ்கின்ற படைப்புக்கள் எல்லாமே உன்னாமம் புகழாதோ? உன்னாமம் புகழாதோ? உன்னாமம் சொல்ல சொல்ல என் நெஞ்சம் மகிழுதையா, என் வாழ்வு மெல்ல மெல்ல உன் அன்பு பெருகுதையா. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைய நாளிலும் உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை ஆராதிக்கவும் துதிக்கவும் நீர் செய்த கிருபைகளுக்காக நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.